எல்லாருக்கும் உள்ள ஒரே பிரச்சனை கொரட்டை விடுறது தாங்க. அந்த கொரட்டையே தூங்குறதாங்க விடுறாங்க. அதுவும் அவங்களுக்கு தெரியாமையே விடுறாங்க. ஸோ அது அவங்க மேலே உள்ள தப்பே இல்லைங்க. நாம் அவங்க கூட சண்டை போடுறதுக்கு பதிலாக அந்த கொரட்டை சத்தம் எப்படி வருது அப்படின்னும் அதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருத்தர் கொரட்டை விட்டு தூங்கினா அவங்க ஆழ்ந்து தூங்குறதா நாம் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. இது ரொம்பவே ஆபத்தானது. இந்தளவுக்கு ஆபத்தான கொரட்டை சத்தத்தை என்ன செய்தால் நீக்கலாம் தெரியுமா? கொரட்டை சத்தத்தை விடுறது மேக்சிமம் வேலைக்கு போகிறவங்களா தான் இருப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்க ரெஸ்ட் எடுக்கிற டைம் நைட்டில் தூங்குறது தான். ஆனால் இந்த டைம்லேயும் கணவன் மனைவி 2 பேரில் யாராட்டும் ஒருத்தர் கொரட்டை விட்டாலும் அது இன்னொருத்தருக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சரியாக தூங்க முடியாது, டென்ஷன் அதிகமாகும். இப்படி நைட்டில் சரியாக தூங்கலை அப்படின்னா தலைவலி, கோபம், ஒர்க்கை சரியாக செய்ய முடியாது. சில டைமிங்கில் கணவன் மனைவிக்கு இடையே டைவர்ஸ் கூட வர வாய்ப்புள்ளதுங்க. இந்த அளவுக்கு ஆபத்தான கொரட்டை எப்படி வருது தெரியுமா? நாம் தூங்கும்போது தொண்டையில் உள்ள தளர்வான திசுக்களை நம்மளுடைய சுவாசம் கடந்து செல்லும்போது தாங்க ஏற்படக்கூடிய கரடு முரடான ஒளியை தான் கொரட்டைன்னு சொல்கிறோம். இந்த கொரட்டை சத்தம் எப்படி வருது அப்படின்னும் அதை எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னும் அதை எப்படி குறைக்கணும் அப்படின்னும் ஆராய்ச்சி செய்தாங்க. 2017ஆம் ஆண்டு பயோடெக்னாலஜி தேசிய தகவல் மையம் வெளிவிட்ட ஆய்வில் பகலில் நேரத்தில் நின்றிருந்தாலோ நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே கால்களை அசைத்து கொண்டிருந்தாலும் நைட் டைம் வரக்கூடிய கொரட்டை சத்தத்தை நீங்கள் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காலில் முட்டுக்கு பின்பகுதி கொண்டைக்கால் முதலிலிருந்து கணுங்கால் வரையிலான இடத்தில்தான் தொண்டைக்கான காற்று செல்கிறது. ஸோ இந்த இடத்துல இரத்த ஓட்டம் சீராக இருந்துச்சுன்னா இதனால் உடலுக்கு ஆக்சிஜன் அளவு அதிகரித்து தொண்டையில் ஏற்படும் அழுத்தம் அண்ட் அதிர்வுகள் ஏற்படுத்தும் குரட்டையும் குறையும். ஸோ நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்ன கூட்டி உங்களுடைய கணுங்காலுக்கு அழுத்தம் கொடுத்தா நைட்டு நீங்கள் தூங்கும்போது வரக்கூடிய குரட்டை சத்தம் வரவே செய்யாதுங்க. நீங்கள் அமர்ந்த இடத்துல இருந்து வேலை செய்வரா இருந்தீங்க அப்படின்னா கால்களுக்கு இந்த பயிற்சியை மட்டும் செய்யுங்க. இது ரொம்பவே ஈஸியான பயிற்சி தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரட்டை சத்தத்தை நீக்க நீங்கள் கஷாயமோ இல்லைன்னா ஸ்பெஷலாக எக்ஸசைஸோ தியானமோ பண்ண வேண்டாங்க. இதுக்காக நீங்க தனியா நேரம் கூட ஒதுக்க வேண்டாம். நான் சொன்னதை மட்டும் நீங்க தானே